நாங்கள் வந்து ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் சென்னை ஃபுல்லாக சிறந்த முறையில் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட 15 வருஷமாக சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதில் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. எங்களோட பழக்கம் என்னென்னா, எந்த கஸ்டமரும் டிலே பண்ண வைக்க மாட்டோம். உடனே சர்வீஸ் கொடுக்குறதா நல்ல பழக்கமாக வச்சுருக்கோம். அதனால தான் இவ்வளோ க்ரோத் வந்துட்டுருக்கு. அதை தவிர ஏதாவது ரிட்டன் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா உடனே அட்டன் பண்ணுற மாதிரி பார்ப்போம். இதுவும் நல்ல ஒரு ஃபீட்பேக் கஸ்டமர்கிட்ட நல்லா கொடுக்குறாங்க. இப்போ இதை தாண்டி நம்ம வெளியூரில் எல்லாமே கால் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக கால் பண்ணுறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் தேர்ந்தெடுத்து வச்சுருக்கோம். நல்லா சர்வீஸ் பண்ணுற மெக்கானிக் யார் இருக்காங்க அப்படின்ட்டு தேர்ந்தெடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கும் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எந்தெந்த மாவட்டத்தில் மெக்கானிக் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், தென்காசி மாவட்டம், விருதுநகர், ராமேஸ்வரம், சிவகாசி, மதுரை, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, கரூர், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, நாமக்கல்,